Kana vayire blumulunga lola nagina gada boshn dilido imrum idlein நேரத்தையும் பொறுமையும் ஒதுக்கிட்டு இந்த ஷோ பார்த்துட்டு அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம ஷோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டோஃபர் நோலன் அவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன டெனட். அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு ஆல்ரெடி. பட் அந்த படத்தை டீகோட் பண்ணுறதுக்கே ஒரு 4 யுகம் தேவைப்படும் போல இருக்குது. அதை தான் இந்த ஷோவில் பண்ண போகிறோம். இட்ஸ் ஷோ ஓ கிளாக். டைமை இன்வெஸ்ட் பண்ணுறது, டைமை ரிவர்ட் பண்ணுறது, அந்த கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, கையில் வந்து இந்த கீ செயின் பார்த்துக்கோங்க. மேஜிக்லாம் பண்ண போகிறதில்ல, அப்படியே கீ செயினை வந்து ட்ராப் பண்ணுறேன், கேட்ச் பிடிக்கிறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் கீ செயினை வந்து கீழே ட்ராப் பண்ணுறேன். ஆனால் டைமை இன்வெர்ட் பண்ணாலோ டைமை ரிவர்ட் பண்ணாலோ என்ன ஆகும்னா, கீயை வந்து நான் கேட்ச் பிடிக்கிறேன், அதை நான் ட்ராப் பண்ணல. இதுதான் மெயினான கான்செப்ட்டு. ரொம்ப ட்ரையாக இருக்குல்ல, வேணாம். இது டெனட்டில் என்ன மெயினாக அப்படி பண்ணுறாங்க, எதுக்காக இந்த கான்செப்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவெஞ்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டோன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக டைம் குவாண்டம் தியரியை யூஸ் பண்ணிட்டு போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அசால்ட்டாக. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேர்ல்டு வார் நான் முதலே சொன்னல, வேர்ல்டு வார் அதெல்லாம் கிடையாது. நம்ம உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சர்லேருந்து பாஸ்ட்டுக்கு வந்து ட்ராவல் பண்ணி இருக்கிற க்ரியேஷன்லாம் டெமாலிஷ் பண்ணி காலி பண்ணுறது. நம்மலாம் ஒரு ஆளே கிடையாது, நம்மலாம் கிரியேட்டடே கிடையாது, நம்ம பிறக்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து டைம் இன்வெர்ட். இந்த படத்தோட கான்செப்டை வந்து எங்கே டினோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ் லைக் இந்த புல்லெட்டு, கோல்டு, அப்புறம் இந்த மெட்டல் சங்க்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு இந்த உலகத்தில் இருந்த சில முக்கியமான ஈவெண்ட்ஸ், நிகழ்வுகள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து மாற்றி வடிவமைக்க முடியும் அப்படின்றத தான் இந்த படத்தில் வந்து எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுல நோ டவுட்ஸ். ஆன்டகனிஸ்ட் வில்லன் அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே செடார் அப்படின்னு ஒருத்தர் வந்து பண்ணியிருக்கிறாரு. சேட்டன் அப்படின்ற மாதிரி டினோட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சேட்டன் அவங்களே தெரியும், இந்த டீவில் ஆஃப் த கேலக்ஸி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பேர் தான் அவர் வச்சுருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரம் ஃப்யூச்சர்லேருந்து யாரோ அவரை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டாயாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பாஸ்ட்டில் நடந்த சில விஷயங்களை மாற்றுறதுக்கும் அவரை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ பேசிக்காக ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் நடக்குது. சோவியட் சீக்ரெட் சொசைட்டி சீக்ரெட் பிளேஸில் வந்து ஸ்டால்ஸ் 12 அப்படின்ற ஒரு பிளேஸில் வந்து அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வேர்ல்டு வாரில் அஃபெக்ட் ஆன ஒரு பிளேஸ், ரொம்ப சீக்ரெட்டான ஒரு பிளேஸ் மாதிரி இருக்குது. இந்த ஏரியா 51லாம் சொல்லுவாங்க. அங்கெல்லாம் என்ன இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஃபுல்லாகவே இந்த சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு அட்டாக் நடக்குது. அந்த அட்டாக்கோட அந்த ஒரு இன்சிடென்ட்டே காமிக்கிறாங்க. ஸோ அந்த இன்சிடென்ட்டில் புளுட்டோனியம் அந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு அண்டர் கிரவுண்டில் வந்து புதைக்கிறாங்க. ஸோ அது புதைக்காமல் இருந்தால் நிறைய விஷயங்கள் மாறும், புதைச்சா வேறு மாதிரி மாறும். இதுதான் பேசிக் தின்லைன். நம்ம ஹீரோ, அதாவது நம்ம புரோட்டோகானிஸ்ட்டும் நீல்ன்ற கேரக்டர் ராபின் பேட்டின்சன் நடிச்சிருக்காரு. அவரை பற்றி சொல்ல மறந்துட்ட பாருங்க. ட்வைலைட்டில் நடிச்சிருப்பாரு. ஒன்லி கேர்ள்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ரோல்ஸாக சூஸ் பண்ணி நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப மிஸ்ட்ரியான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து ஹீரோவுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. பட் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அந்த நீல்ன்ற கேரக்டரை வந்து ஹையர் பண்ணதே நீ தான்ப்பா, ஹீரோ தான்ப்பா, புரோட்டகனிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராபின் பேட்டின்சன் அவருக்கு பார்த்தீங்கன்னா நடக்கிற எல்லாமே நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவருக்கு தெரியும் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்றது. ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்காரு. ஹீரோவுக்கு என்ன ட்ரிங்க் பிடிக்கும், எங்கே வந்து அவர் சாப்பிடுவார், எல்லாமே அவருக்கு தெரியுது. ஸோ ரொம்ப ஒரு ஸ்மார்ட்டான ஒரு கை, ரொம்ப ஒரு மிஸ்ட்ரியான கை. இவர் யார் அப்படின்ற ஒரு கெஸ்ஸு போயிட்டே இருக்கும். அப்புறம் இந்த கேட், அந்த ஆண்ட்ரி செடர் அப்படின்னு சொன்னல அந்த வில்லன் கேரக்டர், அவரோட ஒய்ஃப் கேட் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லணும்னா அவங்களாம் நம்ம ஊரில் இருக்கிற அக்ரஹாரத்துக்குள்ளெல்லாம் என்ட்ரி ஆக முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ டால், சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஒரு டாலாக இருக்கிறாங்க, பயங்கர ஹைட்டாக இருக்கிறாங்க. அவங்களும் இந்த படத்தில் ஒரு எமோஷனல் ஃபேக்டர், எவ்வளோ பெரிய ஒரு பூகம்பமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு எமோஷன் ஃபேக்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எமோஷன் ட்ராமா வந்து அவங்க தான் இந்த படத்தில். அவங்களோட எமோஷன் ட்ராமா வந்து பெரிய சஸ்பென்ஸ்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் அந்த படம் பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும். ஸோ முக்கியமான சீன்ஸ் எதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக ஹைலைட்டான சீன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒபேரா ஹவுஸில் வந்து ஒரு அட்டாக் நடக்குது. அந்த சீனை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு டார்க் நைட் ஃபீல் ஞாபகம் வருது, அந்த பேங்க் ராபரி சீனு. ஸோ அந்த மாதிரி ஒரு அன்ஐடென்டிஃபைடு அட்டாக் ஒன்று நடக்குது. அங்கேருந்து தான் நம்ம ஹீரோ வந்து காப்பாற்றுறாங்க. நீல், அந்த ராபின் பேட்டின்சன் அவர் தான் காப்பாற்றுறாரு. ஸோ அந்த சீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சீனு. அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம், இந்த கேமரா ஆங்கிள்ஸ், அப்புறம் மியூசிக், த டிராவிஸ் ஸ்காட் மியூசிக்கெல்லாம் வந்து பயங்கரமாக தியேட்டரில் டால்பியில் அடிச்சு தூக்குது. எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த படம் பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்குது.
ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு சீன் இருக்கும். ஒரு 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 ஆஃபீஸில் வந்து ஒரு பிளேன் கிராஷ் ஆகும். அது ரொம்ப ஆத்தென்டிக்காக எடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி அந்த சீன் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றது டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொன்னது கிட்டத்தட்ட எதுவுமே உங்களுக்கு புரியலன்னு தெரியும். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸைட்டிங் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த படம் எடுத்தாங்க. இந்த படம் எடுத்ததே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரிவ்யூ பண்ணுறதுக்காக தான் அப்படின்னு நான் சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம ஃபிசிக்ஸ் கிளாஸில் இதே கான்செப்ட் உட்கார வச்சு நம்மளுக்கு சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக எல்லாம் தூங்கிடுவீங்க. ஆனால் தியேட்டரில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நம்மளுக்கு ஒரு விஷயத்தை எக்ஸைட்டிங்காக கொடுக்கும்போது, அந்த தாரே ஜமீன் பார்ல அமீர் கான் ஒருவரில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயத்தை கூட எளிமையாக சொல்லி கொடுப்பார்ல. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு கிறிஸ்டோஃபர் நோலான் எனக்கு ஃபீல் ஆகிறாரு. அவர் ஃபில்ம் மேக்கரை தாண்டி அவர் ஒரு சயின்டிஸ்டாக மாறிட்டார்னு நினைக்கிறேன். அவர் சொல்ல வர விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நாசாவே நோட்ஸ் எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக வைக்கிறார் எல்லா விஷயத்தையும். ஒரு வேளை இப்படி இருந்தால் இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட நம்ம அப்பப்போ யோசிக்கிறோம். நம்ம ஒரு டக்குன்னு ஒரு கிளாஸ் தட்டி விட்டவுடனே நான் யோசிக்கிறேன், ஓகே தட்டி விட்டதுக்கப்புறம் கீழே விழுந்தா இல்லை நான் கையை எடுத்தனால தான் அது கீழே விழுந்ததா, புரியல. அந்த மாதிரி தான் படமே வந்து ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. இருந்தாலும் பயங்கர எக்ஸைட்டிங்காக பிரெயினியாக ஸ்மார்ட்டாக எடுத்திருக்காங்க அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ கிறிஸ்டோஃபர் நோலான் டெனட் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். படம் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லை பாதி புரிஞ்சுது பாதி புரியல, இந்த வீடியோ பார்த்துட்டு சுத்தமாக புரியல அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இந்த படம் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுது, ஃபஸ்ட் டைம் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப புரிஞ்சிச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி நீங்களே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் ஐக்கானை டிங்